வெல்கம் டு softTOUCH. இப்போ தான் என்னோடய வீடியோ முதல் முறை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ பார்த்திங்கன்னா ஆரஞ்சு சோப். அதுக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா இந்த நேச்சுரல் ஸ்க்ளோ பார்த்திங்கன்னா என்னோடய ஓன் ஸ்கின் அண்ட் ஹேர் கேர் ப்ராடக்ட். இப்போ பார்த்திங்கன்னா ஆஃபர் போயிட்டுருக்கு. இதில் உங்களுக்கு ஏதாச்சும் ப்ராடக்ட் வேணும்னா நீங்கள் வந்து இன்ஸ்டா பேஜில் போய்ட்டு வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த ப்ராடக்ட்ஸில் ஏதாச்சும் டவுட் இருந்தாலுமே நீங்கள் வந்து இன்ஸ்டா பேஜில் மெசேஜ் பண்ணி கேட்டுக்கலாம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து சோப் பண்ண இங்கே வந்து கிளிசரினோட சோப் பேஸ் எடுத்திருக்கேன். நம்ம குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இது பார்த்திங்கன்னா 90 to 100 கிராம் வரும். இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இங்கே நான் வந்து ஆரஞ்சோட பீல் பவுடர் எடுத்திருக்கேன். இது பார்த்திங்கன்னா இந்த கேரட்லாம் துருவுறோம்ல, அந்த மாதிரி நான் அதில் துருவி எடுத்து நல்லா காய வச்சு வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இந்த சோப் பண்ணுறதுக்கு நமக்கு வந்து ஆரஞ்சு ஜூஸ் தேவை. ஆரஞ்சு ஜூஸை வந்து ஃப்ரெஷ் ஆரஞ்சுலேருந்து நான் எடுத்துக்கிறேன். ஜஸ்ட்டு நமக்கு 10 to 15 ட்ராப்ஸ் இருந்தாலே போதும். அந்தளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் எடுத்துக்கிட்டால் போதும். ஆரஞ்சு பீல் பவுடர் பார்த்திங்கன்னா 1 கிராம் அளவுக்கு எடுத்துக்கோங்க. தண்ணி பார்த்திங்கன்னா ஒரு 2 கிராம் தண்ணி எடுத்துக்கோங்க. அது வந்து நல்லா சுண்டை காய வச்சு 1 கிராம் வரையும் ஃபில்டர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த ஆரஞ்சை நான் வந்து என்னோடய கையாலே புழிஞ்சு ஜூஸ் மட்டுமே எடுத்துக்க போகிறேன். நமக்கு வந்து 1 கிராம் ஜூஸ் தான் தேவை. ஸோ நமக்கு அந்தளவுக்கு எடுத்துக்கிட்டாலே போதும். இல்லை ஏதாச்சும் சக்கை இல்லை கொட்டை ஏதாச்சும் இருந்தாலுமே அதை ஃபில்டர் பண்ணி நம்ம வந்து ஜூஸ் மட்டும் எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஜூஸ் வந்து ரெடி ஆகிடுச்சு. இதை நம்ம எல்லாத்தையும் எடுத்து வச்ச பின்னாடி தண்ணியை நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து சோப்பை வந்து டபுள் பாய்லர் மெத்தடில் தான் மெல்ட் பண்ண போகிறோம். அதுக்கு நம்ம வந்து ஃபஸ்ட்டு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். தண்ணி நல்லா கொதித்த பின்னாடி உங்களுக்கு வந்து சோப் வந்து எந்த பாத்திரத்தில் மெல்ட் பண்ணுறீங்களோ அந்த பாத்திரம் எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற சோப் பேஸை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நம்ம ஆட் பண்ண சோப் பேஸ் எல்லாமே வந்து நல்லா மெல்ட் ஆகணும். அது நல்லா மெல்ட் ஆன பின்னாடி நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஆரஞ்சு ஜூஸு, அதுக்கப்புறம் ஆரஞ்சு பீலோட வாட்டர் எல்லாத்தையும் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இந்த சோப் பேஸ் வந்து மெல்ட் ஆகிற வரையும் நம்ம வெயிட் பண்ணலாம். இப்போ பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த சோப் பேஸ் வந்து மெல்ட் ஆகிட்டே வருது. அது நல்லா மெல்ட் ஆக மினிமம் வந்து 4 to 5 மினிட்ஸ் ஆகும். அது நல்லா மெல்ட் ஆகி நல்லா லிக்விட் ஸ்டேட்டுக்கு வந்த பின்னாடி நீங்கள் வந்து எடுத்து வச்சுருக்கிற ஆரஞ்சு ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். உங்கள்கிட்ட ஆரஞ்சு பவுடர் இருந்தாலுமே நீங்கள் அதுவும் ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி வந்து ஆரஞ்சு பீலை வந்து கொஞ்சமாக தண்ணி எடுத்து அதில் கொதிக்க வச்சுக்கோங்க. இவ்வளோ தண்ணி தேவைப்படாது. ஜஸ்ட் ஒரு 1 கிராம் தண்ணி எடுத்தாலே போதும். அதை வந்து நம்ம நல்லா கொதிக்க வச்சுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட சோப் பேஸ் வந்து நல்லா மெல்ட் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து ஜூஸையும் அந்த ஆரஞ்சு பீலோட வாட்டர் ரெண்டுமே ஆட் பண்ணிக்கலாம். ரெண்டும் பார்த்திங்கன்னா ஜூஸ் 1 கிராம் வரும். அந்த பீலோட பவுடர் வாட்டர் வந்து 1 கிராம் வரும். ஏன்னா வந்து இந்த சோப் பேஸில் நம்ம நிறைய தண்ணி ஆட் பண்ணக்கூடாது. இந்த மாதிரி பார்த்து தான் ஆட் பண்ணணும். இப்போ நம்ம எடுத்து வச்சுக்கிற ப்ராடக்ட் வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ண பின்னாடி பார்த்திங்கன்னா அதை நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். ஏன்னா அது வந்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்காக நம்ம வந்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. மிக்ஸ் பண்ண முன்னாடி பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஜூஸையும் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. நல்லா மிக்ஸ் பண்ண பின்னாடி நம்மளோட ஸ்டவ்வை வந்து நம்ம ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ண முன்னாடி இந்த பாத்திரத்தை எடுத்து தனியாக கீழே வச்சுடுங்க. அதுக்கப்புறம் இதில் பார்த்திங்கன்னா விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ணுங்கள். விட்டமின் இ ஆயில் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 8 ட்ராப்ஸ் ஆட் பண்ணால் போதும். 8குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் விட்டமின் இ ஆயில் ஆட் பண்ண பின்னாடி உங்கள்கிட்ட ஏதாச்சும் கரியர் ஆயில் இருந்தால் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அதாவது ஜோஜோபா ஆயில், ஆலிவ் ஆயில், ஆல்மண்ட் ஆயில், இந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ஆயில் நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் பார்த்திங்கன்னா ஜஸ்ட் ஒரு 7 to 8 ட்ராப்ஸ்குள்ளே ஆட் பண்ணிக்கோங்க. அது போதும். ஆட் பண்ண முன்னாடி இது நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்மளோட மோல்டில் வந்து நம்ம ஏற்கனவே பார்த்துருப்பீங்க ஆயில் தடவி வச்சுக்கணும். ஆயில் தான் யூஸ் பண்ணணுன்ட்டு இல்லை. உங்கள்கிட்ட ரப்பிங் ஆல்கஹால் இருந்தால் அதுவுமே நீங்கள் ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது எப்படி யூஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நெக்ஸ்ட்டு சோப் பண்ணுறப்ப உங்களுக்கு காட்டுறேன். இப்போ நம்ம நல்லா மிக்ஸ் பண்ண அப்படின்ட்டு நம்மளோட சோப்பை எடுத்து இந்த மோல்டில் நம்ம வந்து போர் பண்ணிக்கலாம். இதை நம்ம போர் பண்ண பின்னாடி ரப்பிங் ஆல்கஹால் வச்சு ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். ஏன் நம்ம ஸ்ப்ரே பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்மளோட சோப்பில் வந்து எந்த ஒரு பபிள்ஸும் வராமல் இருக்கிறதுக்காக தான் நம்ம வந்து ஸ்ப்ரே பண்ணுறோம். லிக்விட் கொஞ்சம் எக்ஸஸாக இருந்தனால நான் பார்த்திங்கன்னா இந்த மோடில் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கிட்டேன். இதை நம்ம அப்படியே ஒரு 2 ஹவர்ஸ் வரையும் விட்டுடலாம். 2 ஹவர்ஸ் கழிச்சுட்டு நம்ம வந்து சோப் எடுக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா நம்மளோட ஆரஞ்சு சோப் வந்து ரெடி ஆகிடுச்சு. ஈஸியாக எப்படி நம்ம வீட்லேயே வந்து ஆரஞ்சு சோப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ நம்ம பார்த்தோம்.
இன்ஸ்டா பேஜோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க.